இந்த வீட்டு வேலை பார்க்கறதுலே கொஞ்சம் கடுப்பானது பாத்திரம் தேய்க்கிறதாங்க. ஏன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது ஒரு பாத்திரம் சிங்க்ல இருந்துட்டே இருக்கும். ஆனா அதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம், பூர்விகா அப்ளையன்சஸ்ல இருந்து நலன். இதுதான் bosch சீரிஸ் 4 டிஷ்வாஷர். பல பக்காவான ஃபீச்சர்ஸ் இதுல இருக்குங்க. அப் டு 70 டிகிரிஸ் வரைக்கும் ஹாட் வாட்டர்ல வெசல்ஸ் வாஷ் பண்றதுனால ஜெர்ம் ஃப்ரீ கிளீனிங் கிடைக்கும். ஈகோ, குவிக், ஆட்டோ, எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள், இன்டென்சிவ் கடாய்னு 5 டிஃபரெண்ட் வெசல் கிளீனிங் மோட்ஸ் இருக்கு. இந்த மோட்ஸ்க்கு ஏத்த மாதிரியே கிளீனிங் இன்டென்சிவா இருக்கும். கூடவே ஹாட் வாட்டரோட டெம்பரேச்சர் லெவலும் மாறும். டோரோட இந்த பார்ட்ல மென்ஷன் ஆகியிருக்கிற மாதிரி 45 டிகிரியில இருந்து 70 டிகிரி வரைக்கும். இந்த டோர் ஓபன் பண்ணீங்கன்னா இன்டீரியர்ல 2 ட்ரேஸ் இருக்கும். அப்பர் ட்ரேல கப்ஸ், டம்ளர் மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் வச்சுக்கலாம். கீழே 5 லிட்டர் குக்கர், கடாய் மாதிரி பெரிய பாத்திரங்களை வைக்கலாம். டிடர்ஜென்ட் அண்ட் ஷைனிங் லிக்விட் யூஸ் பண்றதுக்காக டோர்லயே இந்த இடத்துல ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுல டிடர்ஜென்ட் அண்ட் இதுல ஷைனிங் லிக்விட் ஃபில் பண்ணணும். இத வாங்கினா உங்க வெசல்ஸும் பக்காவா கிளீன் ஆகும், உங்க டைமும் கம்ப்ளீட்டா சேவ் ஆகும். சோ இத பத்தி இன்னும் நீங்க அதிகமா தெரிஞ்சுக்கணும், இல்ல இன்னும் பல பிராண்ட்ஸ்ல இருக்கிற டிஷ்வாஷரை நீங்க நேர்ல லைவ் டெமோ பண்ணணும்னா நம்ம பூர்விகா அப்ளையன்சஸ்க்கு வாங்க. பூர்விகா அப்ளையன்சஸ், கோடம்பாக்கம், அண்ணா நகர், டி நகர் மற்றும் குரோம்பேட்.